විශේෂයෙන්ම தமிழ் அரசு கட்சி වගේ පක්ෂවල හිටපු සභාපතිලා சில தமிழ் அரசு கட்சி போன்ற கட்சிகளில் இருந்த தலைவர்கள் අමු කම්මැලියෝ அவர்கள் வந்து சரியான சோம்பேறிகள். මෙලෝ වැඩක් කරන්නේ எந்த ஒரு வேலையுமே செய்து கொள்ளாதவர்கள். සල්ලි ටොන්නයක් හම්බුනත් වැඩ කරන්නේ ஒரு தொகை ஒரு தொன் சல்லி நிதி கிடைச்சாலும் வேலை செய்யாதவர்கள். දැන් ඔය කොළඹ පැත්තේ ඉන්න කට්ටිය නම් සල්ලි දුන්න නම් හොරකම් කරනවා ටක් ගාලා. கொழும்பு பக்கத்தில் இருக்கிறார்கள், காசை கொடுத்தா உடனே களவெடுத்துடுவாங்க. මේ කට්ටියක් ඉන්න හොරකනුත් කරනවා. இங்கே இருக்கிறார்கள் களவும் எடுக்கிறாங்க. තව කට්ටියක් ඉන්නවා. ඒ හොරකම් කරන පොඩි හරි වැඩක් කරන්න එපා. களவெடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன வேலையை செஞ்சு கொள்ளத்தானே வேணும். ඒක කරන්නේත් නැහැ. அதுவும் செய்யாதாቸው. එක්කෝ යාழ்පාණම් වලට වෙලා ඉන්නවා. ஒன்று யாழ்ப்பாணத்தோடயே இருப்பாங்க. නැත්නම් කොළඹට වෙලා ඉන්නවා. இல்லது கொழும்போடயே இருப்பாங்க. යුද්ධ කාරණා ලන්ඩන් පැරිස් නිව්යෝක් යනවා. இந்த யுத்த காலத்துல வந்து லண்டன் பாரிஸ் நியூயார்க் போன்ற நாடுகளுக்கு போவாங்க. ඡන්දය ආම ඩෙල්ෆ් වෙනවා. வாக்கு இந்த தேர்தல் வந்தா டெல்ஃபுக்கு வருவாங்க. අවිලා තමිල් උරුමේ කියනවා. வந்து தமிழ் உரிமை என்று சொல்லுவாங்க. තමුන්නාසලා හොදලා දෙනවා. நீங்கள் எல்லாரும் கழுவி கொண்டு போய் போடுவீங்க. එයා උරුප්පිනර වෙනවා. அவங்க வந்து உறுப்பினர் ஆவார்கள். නැත්නම් සභාපති වෙනවා. அவங்க தலைவர்கள் නැත්නම් සේලාලේ වෙනවා. அல்லது செயலாளர்களும் ஆவார்கள். ආයි ටටා කියනවා ගියා. திரும்ப டட்டா சொல்லிட்டு போயிடுவாங்க. ඒ නිසා තමයි ඔබතුමාලා දන්නවා හිටියා උතුරු පළාත් සභාවේ මහාමැති විග්නේශ්වරන් අண்ணා. உங்களுக்கு தெரியும் வடக்கு மாகாண முதலமைச்சராக இருந்த விக்னேஸ்வரன் ஐயாவை பற்றி. දැන් එයා කිව්වා මේක උතුර මාව හදනවා කියලා. அவர் சொன்னாரு வடக்கு நான் கட்டியெழுப்புவேன் என்று சொல்லி. හැදුවා. கட்டியெழுப்பினாரா? මොකද කරේ? என்ன செஞ்சவர்? කෝටි 100 ගණන් සල්ලි වේදම් කරෙත් නෑ කියලා තමයි කියන්නේ. 100 கோடி காசும் வந்து செலவழிக்கலையே தான் சொல்லி சொல்றாங்க. ආණ්ඩුවට බැනමනේ එහෙම ගියා. அரசாங்கத்துக்கு ஏசி கொண்டு அங்க இங்க போனாரு. ඒ නිසා අපි තමුන්නාස කියන්නේ මේ 6 වෙනිදාට මොකද්ද? நாங்கள் இந்த 6ஆம் தேதி உங்களை பற்றி என்ன செய்ய நினைக்க போறோம்? 6 වෙනිදාට ඩෙල්ෆ්වල අපිට දෙන්න තිසේ කාට්ටි වල ආණ්ඩුවක්. 6ஆம் தேதி டெல்ஃபில வந்து திசை காட்டிக்கான அரசாங்கத்தை வந்து எங்களுக்கு தாங்க. අපි අනිවාර්යෙන්ම ඔබතුමාලාට අපේ අමාත්‍යාංශයේ දීවර අමාත්‍යාංශයේ මම බලන අමාත්‍යාංශයේ මේවා සම්පූර්ණයෙන්ම උත්තර ගොඩනගන්න වෙන් කරලා තියෙනවා. நான் பார்க்குற அரசு அமைச்சு அதே மாதிரி மீன்பிடித்துறை அமைச்சு அத்தனையும் வந்து இந்த வடக்க கட்டி எழுப்புறதுக்கான நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம். හැබැයි ඔබතුමාලාට මෙතන හොඳ මැෂින් එකක් ඕන. அதனால உங்களுக்கு இங்கே ஒரு நல்ல ஒரு மிஷின் ஒன்று வேணும். ඒ නිසා අපි ඔබතුමාලාගේ ඉල්ලා සිටින දේ තමයි මේ වතාවේ அதனால நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்றதுதான் இந்த நேரத்தில் ටිකක් අපි මේ දවස් ටිකේ මහන්සි වෙමු. இந்த கொஞ்ச காலத்துல நாங்கள் கஷ்டப்படுவோம். අපි දන්නවා අපේ දේශපාලනයේ ඩෙල්ෆ් වලට ටිකක් අලුත්. எங்களுக்கு தெரியும் இந்த எங்களுடைய அரசியல் கொள்கை என்பது இந்த டெல்ஃபில பொறுத்தவரையில் ஒரு புதுசுன்னு சொல்லி. නමුත් අලුත් වුණාට අපිට වැඩ හොඳට කරන්න පුළුවන්. அப்படி புதிரென்று சொன்னாலும் எங்களுக்கு சிறந்த வேலைகளை வந்து இங்க செய்ய இயலும். අනුරතොලරුත් ගොඩක් අලුත් ජනාධිපතිකමන නේද? அந்த தோழரும் நீண்ட காலத்துல ஜனாதிபதியா இருந்தவர்கள் இல்ல. කොහමද වැඩ? எப்படி வேலை செய்றாரு? අපි අමාත්‍යාංශය අද 25ක් කරනවා. இன்றைக்கு வந்து எங்கட அமைச்சுகளை 25 ஆக்கி இருக்கோம். අපි වැඩ පෙන්නලා පටන් ගන්න තියෙනවා. நாங்கள் வேலை செய்து கொண்டு வேலை செய்ய காட்டி இருக்கோம். මේගොල්ලොත් එහෙම තමයි. அவர்களும் இப்படியானவர்கள் தான். ඒසා හැම සහෝදරයෙක් සහෝදරියම ටිකක් වැඩිපුර මහන්සි වෙමු. அதனால இங்க இருக்கிற தோழர்கள் அனைவரும் மிகுந்த அளவில் கஷ்டப்படுவோம். සමාට වෙන පක්ෂ වලින් නෑදෑයෝ ඉල්ලන්නේ නැති. சில நேரம் உங்களோட உறவினர்கள் வேற கட்சிகள்ல கேட்கிறதா இருக்கலாம். නෑදෑයන්ට ගෙදර එන්න කියලා පොඩි ටී එකක් දෙන්න ප්‍රශ්නයක් නැහැ. அந்த உறவினர்களுக்கு வீட்டை வர சொல்லி ஒரு சின்ன ஒரு டீ ஒன்று கொடுங்க, பிரச்சனை இல்லை. තෝෂ පාරක් දාන්න. தோசையும் கொஞ்சம் கொடுங்க. ඡන්දේ තිසේ කාට් වලට දෙන්න. ஆனா ஓட்ட மட்டும் திசை காட்டிக்கு போடுங்க. ඒ නිසා මේ දවස් 10 වැඩ කරමු. ஆனா அந்த வகையில இந்த நாட்டில் வந்து நாங்கள் வேலை செய்வோம். ඒ නිසා අපි අවසාන වශයෙන් එක කරුණක් කියන්න කැමතියි. அதனால இந்த இறுதியா நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புறது, ලංකාවේ දෙමළ මුස්ලිම් සිංහල පුංචි මිනිස්සු එකතු වෙලා රට හදන්න පටන් අරන් තියෙනවා. இந்த இலங்கையை வந்து தமிழ் சிங்கள சின்ன அதாவது சாதாரண ஆட்கள் இணைஞ்சு இந்த நாட்டை கட்டி எழுப்புறதுக்கு முன் வந்திருக்கிறார்கள். ඒක හදන්න පටන් ගත්තම ඒකට අභියෝගකුත් ඇවිල්ලා තියෙනවා. அது நாங்கள் செய்ய தொடங்கினதுக்கு எங்களுக்கு சப்போர்ட்டுகளும் வந்து இருக்குது. අර කොළඹ හිටපු රටේ හොරු අද එකට එකතු වෙලා තියෙනවා. இப்ப அது தொடர்பான எங்களுக்கு சில பிரச்சனைகளும் வந்திருக்கு. கொழும்புல இருந்த கள்ளர்கள் அனைவரும் ஒன்றிணைஞ்சிருக்கிறார்கள். දැන් පිල්ලයන් අතන කොට ගත්තම පාස්කු පාරට කවුද යාට ඉස්සලම කෝල් කරන්නේ? பிள்ளையான இந்த பாஸ்கெட் தாக்குதல்ல அவரை நாங்கள் அரெஸ்ட் பண்ணோம்னா யாருக்கு முதல்ல கால் பண்றது?
රනිල් වික්‍රමසිංහ. රනිල් වික්‍රමසිංහ. පිල්ලයාගේ ලෝයර් රාජපක්ෂගේ ගෝලයා ගම්මපිල. பிள்ளையாண்ட லோயர் வந்து ராஜபக்ஷன்ற ஒரு கோலையா கம்பன் பிள்ளைன்றது. ඒ වගේ කොළඹ ඉන්න හොරුයි ජාතිවාදී ඔක්කොම එකතු වෙලා අද පිල්ලයන් පැත්තට හිටගෙන තියෙනවා. அதனால கொழும்புல இருக்கிற கள்ளர்கள் அனைவரும் ஜாதி இனவாதத்துக்கு பின்னால ஒன்று சேர்ந்து பிள்ளையானுக்கு பின்னால் நிற்கிறார்கள். ඒ වගේම මේ යාපනයේත් ඉන්නවා. அது மாதிரி யாழ்ப்பாணத்திலும் இருக்கிறார்கள். අද සුමන්දිරන් උන්නේලා කජේන්ද්‍රන් මහත්තයලා මොකද කරන්නේ? இப்ப சுமந்திரன் போலாக்கள் கயேந்திரன் போலாக்கள் என்ன செய்கிறார்கள்? දැන් දේශීය මක්ක ශක්තියට විවේචනය කරනවා. இப்ப தேசிய மக்கள் சக்தியை பற்றி விமர்சனம் செய்கிறார்கள். EPDP එක සමහර අය විවේචනය කරනවා. EPDPலையும் சில பேர் விமர்சனம் செய்கிறார்கள். මම දැක්කා ඔබතුමා දන්නවා එලිෆන්ට් පාස් වල අපි ලුණු ෆැක්ටරියේ ලුණු හදන්න පටන් ගත්තා. நான் கண்டுகொள்ள இப்ப உங்களோட எலிபன் பாஸ்ல வந்து உப்பு தொழிற்சாலையில வந்து உற்பத்தி செய்வதற்கு ஆரம்பிச்சிருந்தோம். දැන් ළඟදී සුමන්දිර මහත්තයා කියනවා ඒ ලුණු හදපක ගැන හොඳක් කියන්නේ ඒ ලුණු වල නම ගැන ප්‍රශ්නයක් යාට. ஆனால் இப்ப சுமந்திரன் ஐயா சொல்றாரு அந்த உப்பை நாங்கள் உருவாக்கிய பற்றிய ஒரு நல்ல விஷயத்தை இல்லை, அந்த உப்புல இருக்கிற பெயரை பற்றிய ஒரு கூடாத விஷயத்தை. එතන ඉන්න අපේ අම්මලා නෝනලා ඉන්නවා. இங்க இருக்கிற அம்மாக்கள் இருக்கிறாங்க. ඔබතුමාලා බලන්නේ ලුණු වල නමද රසද? நீங்கள் வந்து உப்புல பார்க்கிற பெயரா அல்லது அதோட சுவையா? අද මොනවා හරි ජාතිවාදී කැලලා කල්ලා ගන්න හදනවා. இப்ப ஏதாவது ஒரு இந்த இனவாதத்தின் ஒரு துண்டை பிடிச்சு கொள்ள பார்க்கறாங்க. ඉතින් අපි කියන්න කැමති එක දෙයක්. நாங்கள் ஒன்று சொல்ல விரும்புகிறோம். ඒක තමයි අපි දේශීය මක්ක ශක්තිය ආණ්ඩුව මේ රටේ දෙවන ජනතාවගේ සංස්කෘතිය එක දශමකින්වත් වෙනස් කරන්න කටයුතු කරන්නේ නැහැ. அதனால வந்து இந்த தேசிய மக்கள் சக்தி அந்த கலாச்சாரத்தை ஒரு துடியாவது நாங்கள் மாற்றுவதற்கு விரும்ப மாட்டோம். නෙදුන්තීවල තමුන්නාස දෙන සංස්කෘතිය වෙනස් කරන්න අපි බලෙන් කිසි දෙයක් කරන්නේ නැහැ. நெடுந்தீவில இருக்கிற இந்த கலாச்சாரத்தை மாற்றுவதற்கு ஒரு துடையாவது நாங்கள் ஈடுபட மாட்டோம். මේ රටේ ඉස්ලාමීය ජනතාවගේ සංස්කෘතිය වෙනස් කරන්න අපි බලෙන් කිසිවක් කරන්නේ නැහැ. எங்கள்கிட்ட இருக்கிற பலத்தை பாவிச்சு முஸ்லிம் மக்கள்கிட்ட இருந்த கலாச்சாரத்தை மாற்றி அமைக்கிறதுக்கு ஒரு துடியும் நாங்கள் செயற்பட மாட்டோம். මෙතෙන්ට ආවම අපිට පොට්ටු තියලා තමුන්නාසලා සංස්කෘතිය අනුව පිළිගත්තම ඒක හරිම ආසාවක් හරිම ආදරයක් දැනෙනවා. இங்க வரைக்கும் எங்களை ஒட்டு வச்சு இப்படி வரவேற்றதை வந்து நாங்கள் மிச்சம் அன்புடன் வரவேற்கிறோம். அதுல வந்து எங்களுக்கு ஒரு நல்ல கௌரவம் இருக்கு. ඒක කුරුණෑගලට ගියාම මිනිස්සු බුලත් අතක් දීලා සිංහල මිනිස්සු පිළිගන්නවා වගේම තමයි. அது வந்து குருநாள் பக்கம் போய் சிங்கள மக்கள் வெற்றிலையை கொடுத்து எங்களை வரவேற்கிறது மாதிரி தான். ඒ නිසා අපි ඔබතුමාලට කියන්න කැමති අපි මේ රටේ සිංහල සංස්කෘතියත් බලහත්කාරයෙන් වෙනස් කරන්න උත්සාහ කරන්නේ නැහැ. நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புறது இங்கே இருக்கிற இந்த மக்களுடைய கலாச்சாரத்தை வந்து நாங்கள் வேறுபடுத்துறதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம். ඒ නිසා ඡන්ද පරදිලා ගෙදරට ඉන්න වෙලා ඉන්න ජාතිවාදීන්ගේ අවතාරවලට රැවටෙන්න එපා. அதனால இந்த தேர்தலில் தோற்று வீடுகளில் ஒளிஞ்சிருக்கிற அந்த இனவாதிகளின் கருத்துகளுக்கு நீங்கள் ஏமாற வேண்டாம். අද රාජපක්ෂලා පරදිලා දකුණේ විකාරකියෝ කියෝ ඉන්නේ. இப்ப வந்து ராஜபக்ஷாக்கள் தோத்து போய் தெற்கில ஒவ்வொரு பிரச்சனைகளையும் வந்து சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. සුමන්දිරන් උන්නෑලත් එහෙමයි. சுமந்திரனும் அப்படித்தான். இங்க කජේන්ද්‍රන් මහත්තයලත් එහෙමයි. கஜேந்திரன் மாத்தியாவும் அப்படித்தான். ඒ නිසා අපි වෙනස් දේශපාලනයක් පටන් අරන් තියෙනවා. நாங்கள் இப்ப வந்து வேற ஒரு அரசியலை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். දෙමළ සිංහල මුස්ලිම් අපි ඔක්කොම එකට වැඩ කරන දේශපාලනයක් පටන් අරන් තියෙනවා. தமிழ் சிங்கள முஸ்லிம்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பயணிக்கிற ஒரு அரசியல் அமைப்பு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். මොකද කියන්නේ 6 වෙනිදාට ඒ දේශපාලන ඉස්සරහට ගෙනියමු. நீங்க என்ன சொல்றீங்க? 6ஆம் தேதி இப்படியான ஒரு அரசியல் நடவடிக்கை வந்து நாங்கள் முன்னோக்கி கொண்டு செல்வோமா? තමුන්නාස් එකඟයි. நீங்கள் வந்து அதுக்கு உடன்படுறீங்களா? හරි එහෙනම් මොකද කියන්නේ? ඡන්දෙ දිනන්න පුළුවන්. அதனால நீங்க என்ன சொல்றீங்க? எலெக்ஷன்ல வெல்ல இயலுமா? එට වට්ටාරම් තියෙනවා මේ ඩෙල්ෆල. டெல்ஃபில வந்து 8 வட்டாரங்கள் இருக்குது. මොකද අපේ තෝලර්ලා කියන්නේ? நீங்கள் என்ன சொல்றீங்க எங்க தோழர்கள்? දිනන්න පුළුවන්. வெல்ல இயலுமா? වෙට්ටි ෂුවර්. வெற்றி ஷுவரா? එහෙමනම් අපි මම දෙමළ මතක් කරන් කියන්නේ වෙට්ටියෝඩු සන්දිපෝ. நான் வந்து தமிழ ஞாபகப்படுத்தி சொல்றேன். வெற்றியோடு சந்திப்போம். එහෙනම් අපොටු වාර. ෆිනිෂ් එහෙනම් ඩෙල්ෆල මොකද තියෙන්න ඕනේ? டெல்ஃபில அப்படி இருந்தா அப்படி இருக்கணும். ඩෙල්ෆලත් අපි හදන්න ඕන තිසේ කාටි ආණ්ඩුවක්. அதாவது டெல்ஃபிலையும் வந்து நாங்கள் இதை ஏற்படுத்திக் கொள்ளணும். திசை காட்டியினுடைய அரசாங்கம். ඒක නට්ටකට ගැලපෙන බෝල්ට් එක ඕනේ. அந்த நட்டுக்கு வந்து பொருத்தமான போல்ட்ஸ் வந்து இருக்க வேணும். නේද? එහෙ උඩත් තිසේ කාටි යටත් තිසේ කාටි නම් තමයි සෙට් වෙන්නේ. மேலையும் திசை காட்டி கீழையும் திசை காட்டியா இருந்தா தான் அது செட் ஆகும். මේ EPDP හරි තමිල්නාடு සුකච්ඡි හරුත් මොකද වෙන්නේ? இங்க EPDPயோ அல்லது தமிழரசு கட்சியா இருந்தா என்ன நடக்கும்?
සෙට් වෙන්න ලූස්. செட் ஆகாது, அது லூஸா இருக்கு. බෝල්ට් එක වැටෙනවා. அந்த போல்ட் வந்து கலண்டு விழுந்துடும். ඒ නිසා අපි ඔබතුමාලට කියන්නේ අපි ඉදිරිපත් කරලා තියෙනවා ඊටාම හොඳ පිරිසක් වේට් පාලලා විදියට. நாங்கள் அதாவது உங்களுக்கு சொல்றது வந்து நல்ல ஒரு அணிய வந்து உங்களுடைய வேட்பாளர்களா வந்து நாங்கள் முன்னிறுத்தி இருக்கிறோம். මෙතන ඉන්න සමහරු කාලයක් තිස්සේ අපේ දේශපාලනය කළා තියෙනවා. இதுல இருக்க சில பேர் நீண்ட காலத்துக்கு முதல் எங்களோட அரசியலை செஞ்சிருக்கிறார்கள். සමහරු වෙන පක්ෂවල දේශපාලනය කළා තියෙනවා. சில பேர் வேற கட்சிகள்ல இந்த அரசியலை செஞ்சிருக்கிறார்கள். සමහරු මොනම දේශපාලනයක් කළා නැහැ. சில பேர் எந்த ஒரு அரசியலையும் வந்து செய்யல. මම හිතන්නේ මේ චූටි නංගිලා මේ වගේ අය. இங்க இருக்கிற இந்த சின்ன தங்கச்சிமார்கள் அப்படித்தான் என்று சொல்லி. දැන් මේගොල්ලෝ ඔක්කොම නල්ල වේට් පාල. இப்ப வந்து இவர்கள் அனைவரும் நல்ல ஒரு சிறந்த வேட்பாளர்கள். හැබැයි තමුන්නාසගේ හිතේ චූටි ප්‍රශ්නයක් තියෙන්න පුළුවන්. ஆனா உங்களோட மனசுல வந்து சின்ன பிரச்சனை இருக்கலாம். මොකද්ද? என்ன? මේගොල්ලෝ දැන් නම් නල්ලවරා. ஆனா இவங்கள் இப்ப நல்லவராக இருக்கிறார்கள். හැබැයි උරුප්පිනරු නාම නිකන් කෙට්ට වරා වේද කියලා. அவர்கள் வந்து உறுப்பினர் ஆகினா பிறகு கெட்டவர்கள் ஆகிறார்கள் என்று சொல்லி. එහෙම වෙන්නේ නැහැ නේ. அப்படி ஆகாதுதானே? අපි ඒගොල්ලෝ එහෙම වෙන්නේ නැහැ. அவங்க அப்படி மாற மாட்டாங்க. ඊට අමතරව අපි දේශීය මක්කල් ශක්තිය කියන්නේ මොකක්ද? அது மட்டும் இல்லாம தேசிய மக்கள் சக்தி என்றது என்ன? ලංකාවේ විනයගරුකම දේශපාලන පක්ෂය. நாங்கள் வந்து ஒரு முறையில இந்த அரசியலை முன்னெடுத்து கொண்டு போற ஒரு கட்சி உண்டு. අපි දන්නවා සමහර අයට අපේ පක්ෂ නෙමෙයි දැන් ඩෙල්ෆලත් කලින් හිටපු කට්ටිය එමනේ නේද? இப்ப எங்கட கட்சி இல்ல, உங்களுக்கு தெரியும் டெல்பில முதல் இருந்த கட்சி இல்ல தான் இந்த கட்சி. ඡන්ද ඉල්ලද්දී හොඳයි. இதுல ரோட் கேட்க நல்லவர்கள். දිනට පස්සේ හොරකම් කරනවා. வெண்டா பிறகு களவெடுப்பார்கள். ඊට පස්සේ දිනට බය සමවට අං වෙනවා. வெண்டா பிறகு அவங்களுக்கு வந்து கொம்பு முளைச்சிருக்கு. ඔළුව ලොකු වෙනවා. தலை வந்து பெருசா இருக்கு. අන්නේ අයගේ අං කපන්න මැෂින් ගොඩාක් අපේ පක්ෂ මූලස්ථානේ තියෙනවා. அப்படியே அந்த கொம்பு முளைச்சிருக்கிற ஆட்களுக்கு இந்த கொம்பை வெட்டுறதுக்கான நிறைய மிஷின் வந்து எங்கட கட்சி தலைமையகத்துல வந்து இருக்குது. ඔබතුමාලා අපේ පක්ෂයට වීරවංශ කියලා ආදේ. உங்களுக்கு தெரியும் எங்கட கட்சியில இருந்து ஒரு வீரவன்சன் என்று சொல்லி ஒரு ஆள். අවුරුදු 20කට විතර කලින්. 20 வருஷத்துக்கு முதல். එයාට අං තට්ටුවක්ම ආවා. அவங்க வந்து அந்த கொம்பு நிறைய அடுக்கடுக்கா வந்திருந்தது. අපි සම්පූර්ණයෙන් තට්ටුව කැපුවා. நாங்கள் அவரை முழு அவலத்தையும் அந்த தட்டுத்தட்டா இருந்த எல்லாத்தையுமே வெட்டி விட்டோம். දැන් මිනිහා හොයාගන්නත් නෑ කොහේ කුණු ගොඩක ඇති. அவரை இப்ப தேடிக்கொள்ள இல்லாத நிலையில் இறங்கிய குப்பையில இருக்கிறாரு. ඒ නිසා අපි මේ සහෝදර සොරංගන වග කියනවා. அதனால நாங்கள் இங்க இருக்க தோழர்கள் தொடர்பான பொறுப்பை எடுத்துக்கொள்றோம். මොකක්ද දන්නවද ආදරණීය සහෝදර සහෝදරි? என்ன தெரியுமா உங்க தோழர்களே? ඕගොල්ලෝ ලංකාවේ විශේෂම තැනක ඉන්න මිනිස්සු. நீங்கள் வந்து இலங்கையில ஒரு முக்கியமான பகுதியில் இருக்கிற மக்கள். මේ දූපත ඉතා හොඳින් විශේෂම සංචාරක කර්මාන්තය වගේ එකකට මම හිතන්නේ දීවර කර්මාන්තය වගේ එකට ගොඩක් දියුණු කරන්න පුළුවන්. இந்த பகுதியை வந்து சுற்றுலாத்துறைக்கும் அது மாதிரி மீன்பிடித்துறைக்கும் நிறைய செயற்திட்டங்களை முன் வச்சு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு பிரதேசமாகும். එහෙම කරන්න නම් මොකක්ද ඕන වෙන්නේ? அப்படி செய்யறதுக்கு என்ன செய்ய வேணும்? මෙතන තියෙන ඩෙල්ෆ් හදන මැෂින් එකක්. இங்க வந்து இருக்க வேணும். டெல்ஃபா வந்து செஞ்சு கொள்ளக்கூடிய டெல்ஃபா வந்து கட்டியமைக்கக்கூடிய ஒரு மிஷின் உண்டு. එහෙනම් සභාවේ සභාපතිවරයා හොරෙක් නොවන මිනිසුන්ට ආදරය කරන හොඳ මිනිහෙක් වෙන්න ඕනේ. அதனால இங்க இந்த சபையில இருக்கிற தலைவர் வந்து இந்த எந்த ஒரு களவும் இல்லாத மக்களை அன்பா அரவணைக்கிற ஒரு தலைவரா இருக்க வேணும். මම දන්නවා කොළඹ පැත්තේ හිටපු தலைவர்ලා ගැන සභාවල. எனக்கு தெரியும் கொழும்பு பக்கத்துல இருக்கிற சபையில இருந்த தலைவர்கள் தொடர்பாக. වැඩිපුර මොට්ටු කච්චිවල UNP එකේ වගේ තමයි தலைவர்ලා හිටියේ. கூட UNP-ல மொட்டு கட்சியில இருந்த தலைவர்கள் அங்க இருந்தார்கள். පට්ට හොරු. அவங்க வந்து பாரிய கள்ளர்கள். මේ ඩෙල්ෆල උතුරේ හිටපු සභාපතිලා මොන වගේ? டெல்பில இருந்த வடக்குல இருந்த தலைவர்கள் எவ்வாறானவர்கள்? කියන්න බල. சொல்லுங்க பாப்போம் எப்படி என்ன? என்னது?